எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து 2 முட்டையும் பிரெட் ஸ்லைஸும் வச்சு நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அது வாங்க என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் அந்த 2 முட்டையை எடுத்து பாயில் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த 2 முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நான் எடுத்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பொடிசாக வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், நம்ம முட்டையை வேக வச்சு பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்சி நம்ம அதை பிழிஞ்சிக்கலாம். நனைச்சி உடனே எடுத்து பிழிஞ்சிக்குவோம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம தண்ணியில் நனைச்சி ப்ரெட்டை நல்லா பிழிஞ்சிட்டோம். இப்போ இதை அப்படியே மாவு மாதிரி படைஞ்சிக்கலாம். அடுத்து இது கூட நம்ம வந்து இந்த முட்டையை வந்து சீவிக்க போகிறோம். இந்த சீவலில் வச்சு முட்டையை சீவிக்கலாம். நம்ம முட்டையை வந்து இந்த மாதிரி சீவலில் வச்சு சீவிக்க போகிறோம். அவிச்ச முட்டை இது. பாருங்கள், முட்டையை வந்து நம்ம சீவலில் வச்சு சீவியாச்சு. இப்போ நம்ம அந்த ப்ரெட்டு பனைஞ்சி வச்சுருக்கோம் தண்ணியில் நனைச்சி. இப்போ அதோடு சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குவோம். கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இது கூடவே நான் சீஸும் வந்து நான் சீவிக்க போகிறேன். பாருங்கள், நான் சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். சீஸும் நம்ம வந்து இதே மாதிரி சீவலில் சீவிக்கலாம். நம்ம சீஸும் சீவலில் வச்சு சீவியாச்சு. இப்போ எல்லாமே எடுத்து இந்த முட்டையோட கலந்துக்குவோம். முட்டை ப்ரெட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்கு. அதோட சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம கலந்து வச்ச ப்ரெட்டு முட்டை சீஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதோட கூட நம்ம இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது கறி மசாலா தூள், பெப்பர் தூள், இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இது அரிசி மாவு, தேவையான உப்பு, அது கூட சேர்த்துக்கிறதுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து அது கூட சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நான் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்தது கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதோட கூட நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இப்போ இதோட கூட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம வந்து பனஞ்சிக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் நம்ம வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பிணைஞ்சி நம்ம வடை பதத்துக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாமே பிணைஞ்சி வடை பதத்துக்கு மாவு பிணைஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டி வச்சுக்குவோம். இது மாதிரி ஊற்றி நல்லா வடை மாதிரி தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். பாருங்கள், நம்ம பிணைஞ்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி வச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நான் ப்ரெட் தூண்டில் தொட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறேன். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. வாங்க இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு வடையை எடுத்து நம்ம தட்டி இந்த பிரெட் தூளில் டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு தட்டி வச்ச வடை மாதிரி தட்டி வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து பிரெட் தூளில் டிப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தட்டி போட்டதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ அப்படியே நம்ம ஒவ்வொன்றா திருப்பி போடுவோம். நல்லா சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. இது ஹெல்த்தியானதும் கூட. டக்குன்னு 2 முட்டையும் ப்ரெட்டும் இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். ஒவ்வொன்றா நம்ம எல்லாத்தையும் திருப்பி போடுவோம். பாருங்கள், நம்ம தட்டி போட்ட கட்லெட்லாம் எப்படி பொரிஞ்சு வந்துருக்குன்னு இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கேன் நான். நல்லா இது மழை டைம்லேயும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டு நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துடலாம் போட்டு. நம்ம போட்டு எடுத்ததுன்னா எவ்வளோ முறுமுறுன்னு வந்துருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க, டேஸ்டியாக. ஒரு 2 முட்டை ப்ரெட் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி நம்ம கிறிஸ்பியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக நல்லா முறுமுறுன்னு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம கிறிஸ்பியாக டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். ஒரு 2 முட்டை ப்ரெட்டு இது மட்டும் இருந்தால் போதுங்க. ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா முறுமுறுன்னு இருக்கு பாருங்கள். நல்லா உள்ளே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.